ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்திலேயே நீ முகம் மலரும்படி இன்று முதலாகவே உன் வாழ்க்கையில ராஜயோகத்தை கொண்டு வர போறேன். நீ முகம் மலர்ந்து இன்பம் அடையும்படி, முகம் மலர்ந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கும்படி உனக்கான இன்ப அதிர்ச்சியை கொடுக்க போகிறேன் என் செல்லமே. இனி வரக்கூடிய காலங்களெல்லாம் நீ நல்லா வாழ போற. நீ எதிர்பார்த்த எல்லாமே இனி உன் வாழ்க்கையில் நல்லபடியாக நடக்கத்தான் போகிறது. நம்பிக்கை இழக்காமல் மகிழ்ச்சியோடு இருக்கப்பாரின் செல்லமே. உன்னை தேடி உன் சாயப்பா நான் வந்திருக்கேன். எது வந்தாலும் சரி, எமனே நேர்ல வந்தாலும் சரி, உன்னை பிடித்த என் கரங்களை இந்த சாயப்பா ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன் என் செல்லமே. சாம்பலாகவே இருந்தாலும் கூட சரியான இடத்தில் இருந்தால் மட்டும்தானே அது உதியாக மதிக்கப்படும். அந்த உதியை என் கைகளில் வச்சுக்கிட்டு உன் சாயப்பா நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். இது வெறும் சாம்பலோ விபூதியோ மட்டும் கிடையாது. இது உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்த விஷயம். இதன் மூலமாக தான் உன் வாழ்க்கையில நான் ஒளி வெளிச்சத்தையே கொண்டு வரப்போகிறேன் என் செல்லமே. நான் ஆசீர்வதித்து அருளுகிற என்னுடைய இந்த உதியானது நிச்சயம் உன் தலைவிதியை மாற்றி அமைச்சு நீ நினைச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்கும்படி செய்து காட்டும். கலங்காதே என் தங்கமே. உன் துன்பம் எல்லாவற்றையும் தீர்த்து என் அருளால உன் வாழ்க்கையில நல்லதை நடத்தி கொடுப்பேன். வெற்றி உன்னை தேடி வரப்போகுது. உன்னுடைய முயற்சியில் மட்டும் நீ பின்வாங்காதே. உன் சாயப்பா எப்போதுமே உன் கூட தான் இருப்பேன்னு நம்பி நிம்மதியாக இருக்கப்பாரின் செல்லமே. நடந்ததை பற்றி கவலைப்படவோ, இப்போது நடப்பதை பற்றி குழப்பமடையவோ அவசியம் வேண்டாம். இனி என்ன நடந்தாலும் உனக்கு நல்லதாக தான் இருக்குன்ற நம்பிக்கை மட்டும் உனக்குள்ள இருக்கணுமே தவிர நடக்கப் போவதை பற்றி துளி கூட பயம் கொள்ள வேண்டாம் என் செல்லமே. 2 கைகளையும் சேர்த்து அடிச்சாதான கைத்தட்டலின் ஓசை கேட்கும். ஆனால் நீ என்னவோ தனித்தே செயல்படுகிறாய். தனித்து வாழ்றோமேன்னு யோசிச்சு வருத்தப்பட வேணாம். உன்னுடைய கரங்களை என்னுடைய கரங்களோடு சேர்த்து வைத்து கைத்தட்டலின் ஓசை போல உன் வாழ்க்கைக்கான வெற்றி ஓசையை நான் எழுப்புறேன். என்னுடைய பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல குழந்தையான நீ எல்லா விஷயத்திலும் வெற்றி பெற்று உன் எதிர்காலத்தை பொற்காலமாய் மாற்றிக்கொண்டு சந்தோஷமாய் வாழ போற. நீ வருத்தப்படும் சந்தர்ப்பங்களில் எல்லாம் உடலளவிலும் மனசளவிலும் நீ பலவீனம் ஆகிவிடுகிறாய் என் செல்லமே. அதனாலதானே உன்னை தேவையில்லாம வருத்தப்படாத, கவலைப்படாதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். மனப்பூர்வமாக ஓம் சாய்ராம்னு என்னுடைய நாமத்தை மட்டும் நீ சொல்லி கொண்டிருந்தாலே உனக்கு தேவையான மன அமைதி உனக்கு கிடைச்சிடும். உன் வாழ்க்கைக்கு பக்கபலமாக உன் சாயப்பா நான் இருப்பேன்ற நம்பிக்கையில உன் கடினமான சூழ்நிலையை பொறுமையாய் கடந்து வா. நான் உன்னை கெட்டியா பிடிச்சுக்கிட்டு இருக்கேன். நிச்சயம் காப்பாத்துவேன்றதை மட்டும் மறந்து விடாதே என் செல்லமே. நாட்கள் நகர்ந்தாலும் உனக்கு நடக்க வேண்டியது கட்டாயம் நடக்கும். காலம் கடந்தாலும் நீ விரும்பிய காரியத்தை உன் சாயப்பா நிகழ்த்தி கொடுப்பேன்னு உனக்கு வாக்கு கொடுத்திருந்தேன் அல்லவா? அதை நிறைவேற்றுவதற்காக தான் இப்போது நான் உன் அருகிலேயே இருக்க போகிறேன். நீ எதிர்பார்த்த எல்லா நல்ல விஷயங்களையும் என் செல்ல குழந்தையான உனக்காக நிறைவேற்றி தருவேன். எவ்வளவு பிரச்சனைகள் சூழ்ந்திருக்குதே நினைச்சு திகச்சு போகாத. நான் உனக்கு துணை இருக்கும்போது எல்லாமே இனி நல்லதாக தான் நடக்கும். அந்த நம்பிக்கையில் தானே நீயும் வாழ்கிறாய். நிச்சயம் உனக்கான வாழ்க்கையை வெற்றிகரமானதாகவும் சந்தோஷமானதாகவும் நான் மாற்றி அமைப்பேன். நீ என்ன செஞ்சாலும் அதை நம்பிக்கையோடும் நேர்மையோடும் செய். நீ நினைப்பது அனைத்துமே நடக்கும் என் செல்லமே. உன் பக்கத்துல இருந்து உனக்கான விஷயங்களையெல்லாம் சரியாகவும் சிறப்பாகவும் நடத்தி கொடுக்க வேண்டிய பொறுப்பையும் உன் சாயப்பா நான் ஏத்துக்கிறேன். எந்த காலத்திலையும் எந்த இடத்துலையும் நீ இருந்தாலும் சரி, உன் சாயப்பா என்ன நீ மனசால் நேசிச்சாலே போதுமென் செல்லமே. உனக்காக தேவைப்படும் இடங்களில் நானே ஓடி வருவேன். நீ நினைச்ச செயல்கள் எல்லாம் என் ஆசீர்வாதத்தோடு சுலபமாக நடக்கத்தான் போகுது. உன்னை சரியான நேரத்தில் கை தூக்கிவிட நான் இருக்கேன். இன்னைக்கு மட்டுமல்ல, இந்த பிறப்பில் மட்டுமல்ல, இனி வரப்போகும் 7 பிறவிகளிலும் யாராலும் உனக்கு தீங்கிழைக்க முடியாத அளவுக்கு எல்லா விஷயத்தையும் நான் செய்து தரப்போகிறேன். கொஞ்சம் பொறுத்திரு என் செல்லமே. உன் வாழ்க்கையை மிகவும் அழகானதாகவும் அற்புதமானதாகவும் மாறுவதை பார்த்து நிச்சயமா நீ எனக்கு நன்றி சொல்லத்தான் போகிறாய். ஓம் சாய்ராம்.